டாக்டர், எனக்கு 2 நாளா வயிற்று வலி தாங்க முடியல டாக்டர். நர்ஸ். சொல்லுங்க டாக்டர். இந்த பேஷண்ட்டுக்கு வயிற்று வலி மாத்திரை கொடுத்து அனுப்புங்க. டாக்டர், எனக்கு நேத்துல இருந்து தலைவலி தாங்க முடியல டாக்டர். நர்ஸ். சொல்லுங்க டாக்டர். இந்த பேஷண்ட்டுக்கு தலைவலி மாத்திரை கொடுத்து அனுப்புங்க. டாக்டர், எனக்கு காலையில இருந்து உடம்பு பூரா அரிக்குது டாக்டர். நர்ஸ். சொல்லுங்க டாக்டர். இந்த பேஷண்டோட உடம்பு நல்லா சொரிஞ்சு விட்டு அனுப்புங்க.